என்னதான் சீக்கிரம் கிளம்பணும்னு பிளான் பண்ணாலும் எங்களால் மட்டும் சீக்கிரமாக கிளம்பவே முடிய மாட்டேங்குது. 10 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பலான்னு பிளான் பண்ணால் 3 மணிக்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்பணும். நான் வீட்டில் வந்து எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். மதியம் வந்து வெளியில் சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா டேரெக்டாக சேலம் போய் ரீச் ஆனதுக்கப்புறம் அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா இவர் இன்றைக்கி தான் ஏதோ வெளியே போகிற வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்திருந்தார். போயிட்டு வரப்போ எனக்கு ஒரு 2 மணி ஆயிடுச்சு அவர் வரத்துக்குள்ளே. சரி ஓகேன்ட்டு எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சது. சரி இது ஏதாவது ஸ்நாக் மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் அப்புறம் வந்து இந்த சமோசா அது என்னமோ தெரில, ரீசெண்ட் டைமில் இந்த பழ பஜ்ஜி ரொம்ப கிரேவிங்ஸாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் பழ பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுடுறேன். அப்புறம் இந்த சேமியா வந்து நல்லா இருந்தது, புதுசாக வச்சுருந்தாங்க, பார்க்க நல்லா இருந்ததுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்னாரு. அப்புறம் அதுவும் சாப்பிட்டோம், அதுவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் ஆப்பிள் ஷேக் வந்து நல்லா திக்காக போட்டு கொடுத்துருந்தாங்க, அதுவும் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. ஒரு 3-3:30 பார்த்து கிளம்பணும். அப்புறம் எப்பயும் போல் இடையில ஒரு டீ காஃபி பிரேக்கு. அதில் இவர் அந்த சரவண பவனில் நின்னாவே இந்த 2 ஸ்வீட் சாப்பிடாம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் இருந்தால் அதை ட்ரை பண்ணாமல் வரமாட்டார். அப்புறம் வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். ஒரு 7 மணிக்கு ரீச் ஆகிட்டு அடுத்த நாள்லாம் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயாச்சு. போய் சும்மா செக் பண்ணிவிட்டு ஒரு 1 டே ஃபுல்லாக அங்கேயே போயிடுச்சு. பெருசாக எதுவும்லாம் இல்லை. எங்களுக்கு செக் பண்ணுறது வந்து 1/2 hour கூட இல்லை. ஆனால் என்னென்னா இந்த பில்லு பே பண்ணுறது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. அது அப்புறம் மிஸ்டேக் ஆகி அதை ரிட்டன் வாங்குறதுக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த காருக்கு வந்து ரொம்ப நாளாக இந்த ஸ்டிக்கர் ஒட்டணும்னு நினச்சிட்டே இருந்தோம். பழைய ஓனரோட நேமை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம பேர் எழுதணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து எப்போயோ நினச்சிட்டு இருந்தேன் இந்த ஈகிள் ஸ்டிக்கர் தான் ஒட்டணும்னு சொல்லி. அப்புறம் அது ஒட்டிட்டு எங்கள் பேரையும் போட்டாச்சு. எப்படி இருக்கு இன்றைக்கான ஜிகே உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்சது. வாட் இஸ் த கெமிக்கல் சிம்பிள் ஆஃப் வாட்டர்? த ஆன்சர் இஸ் H2O. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.